ஓகே பாய்ஸ், அடுத்த வாட்டர் ஃபாலுக்கு வந்துட்டோம். நல்லகென ஃபால்னு சொல்லக்கூடிய வாட்டர் ஃபால். இது எங்கே இருக்குது, எப்படி வாடுறது, ரூட் எப்படின்னாலும் சொல்லி நான் யூடியூப் வீடியோவில் கட்டாயம் போட்டிக்கிறேன். ரொம்ப நல்ல ஒரு அழகான இடம், ஒரு ஹைக் கொண்டு வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். மிக முக்கியமான வீடியோ பண்ணலான்னு சொன்னால் வந்து குளிக்கலாம். அந்த வாட்டர் ஃபால்ட் அழகாக பாருங்கள் எப்படி இருக்குது.